ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் எம்எஸ்கே வில்லேஜ் ஏரியா டெக் சேனல். கஸ்டமர் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் ஓடிட்டே இருக்குது, கரண்ட் பண்ண ரொம்ப ஆகுதுங்க. சாம்சங் இன்வெர்ட்டர் மாடல் ஃப்ரிட்ஜு தெர்மாஸ்டேட்டிக் போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஓவர் கூலிங் ஆகி கரண்ட் பண்ண ரொம்ப ஆகுதுன்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தா தெர்மாஸ்டேட்டிக் தான் போயிருக்கு. இப்போ தெர்மாஸ்டேட்டிக் மாட்ட போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். ஃப்ரீசரில் ஐஸ் ரொம்ப கட்டி இருந்துச்சு, ஐஸ் எல்லாம் கரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஐஸ் கட்டி இருக்குன்னு. இதான் தெர்மாஸ்டேட்டிக் மாட்ட போகிறோம். சாம்சங் தெர்மாஸ்டேட்டிக் டோரை கழட்டியாச்சு. கவர் தான் இருக்குது, தெர்மாஸ்டேட்டிக் தான் இருக்குது. இது மாட்ட போகிறோம். டார்க் பூஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் மாற்றியாச்சு, தெர்மாஸ்டேட்டிக் மாற்றியாச்சு. கம்ப்ரஸர் ஓடிட்டுருக்கு. தெர்மாஸ்டேட்டிக் பார்த்தீங்கன்னா 3 தான் வச்சுருக்கோம். கூலிங் எப்படி இருக்குது செக் பண்ணி பார்த்துட்டு கட் ஆஃப் ஆகுதான் கஸ்டமர்கிட்ட சொல்லியிருக்கோம். பாருங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி கட் ஆஃப் ஆகி ஆன் ஆகுதான்ட்டு. கூலிங்லாம் நல்லா தான் இருக்குது, ஓடிட்டு தான் இருக்குது. கம்ப்ரஸர் கூலிங் நல்லா தான் இருக்குது. செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, தேங்க்யூ.